வெல்கம் பேக் டு அவர் சேனல் மாணக்கர் ஆசிரியர். இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காமன் ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் டிசம்பர் 2025 12th ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்க்கான ஒரு ஒரிஜினல் இங்கிலீஷ் மீடியம் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ டோட்டல் மார்க் வந்து 90 மார்க்கு. ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த கொஷின் பேப்பர் இருக்கக்கூடிய 1 மார்க் கொஷின் ஆகட்டும், 2 மார்க் கம்பல்சரி, 3 மார்க் கம்பல்சரி எதுவும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இதிலேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ்லாம் வந்து அப்படியே ரிப்பீட் ஆகும். மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய சம்ஸை மட்டும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. 12th மேக்ஸ் காமன் ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் டிசம்பர் 2025 பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி 12th மேக்ஸ் இங்கிலீஷ் மீடியத்துக்குன்னு சொல்லி நம்ம சேனலில் ஒரு 5 செட் ஆஃப் மாடல் கொஷின் பேப்பர் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதில் இருந்தால் கொஷின்ஸ்லாம் வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணி வைங்க. உங்களுக்கான மேத்தமேட்டிக்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் ப்ரெசன்டேஷன் வீடியோ எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு 1 by 1 வீடியோவில் அப்டேட் ஆகிட்டு இருக்கும்.